success. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 10th ஸ்டாண்டர்ட் தமிழ்நாடு 10th ஸ்டாண்டர்ட் சிலபஸோட ஃபர்ஸ்ட் சாப்டரான ரிலேஷன்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல லாஸ்ட் டாபிக்கான காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் பத்தி நம்ம இந்த இதுல பார்க்க போறோம். ஸோ காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பாருங்க. வேற ஒண்ணும் இல்ல, இப்போ வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து ஃபங்க்ஷன், ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஒரு ஃபங்க்ஷனை வச்சு நம்ம எப்படி வந்து அதை வந்து ஒரு ஃபங்க்ஷனாங்கிறத ரெப்ரசென்ட் பண்ணுவோம். அப்புறம் டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் பார்த்திருந்தோம். இந்த மாதிரி நிறைய இது பார்த்தோம். ஆனா இந்த இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்னா ரெண்டு ஃபங்க்ஷன் கொடுத்துருவாங்க. லிசன், f function f from a to b அப்படின்னு சொல்லி ரெண்டு ஃபங்க்ஷன் கொடுத்திருக்காங்க. அப்புறம் function g from b to c, b two functions. Then the composition of f and g denoted by g circle f is defined as the function. அதாவது வந்து g circle f னா இந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ள fங்கிற ஃபங்க்ஷன் இருக்கு அப்படிங்கிற அர்த்தம். சோ அத வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த g circle f of x is equal to இந்த g circle fங்கிறத நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, பாருங்க, இந்த g சர்க்கிள்க்கு பதிலா அத ஆஃப்னு பிராக்கெட் போடுறோம். சோ ஆஃப் f of x அப்படின்னு சொல்லி போடலாம். சோ அப்படிங்கும் போது அந்த xங்கிற வேல்யூ வந்து ஏங்கிற இதுக்குள்ளதான் வந்து அடக்கம். x belongs to a அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகே, இதுதான் வந்து காம்போசிஷன். எக்ஸாம்பிள் பாருங்க, xங்கிற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை வந்து f of x கிரியேட் பண்றோம். அதுல இருந்து g of x இதை வந்து இப்படியும் கிரியேட் பண்ணலாம் அல்லது இப்படியும் டைரக்டா கிரியேட் பண்ணலாம். சோ இந்த ரெண்டு விதமான வந்து ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியும். அதுதான் வந்து என்ன அப்படின்னா ஒரு காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்றது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். வேற ஒண்ணும் இல்ல, இப்ப உங்க 10th ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸே எடுத்துக்கோங்க. உங்க கிளாஸ்ல இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த 30 ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்ன இருக்கும் அப்படின்னா ரோல் நம்பர் அப்படிங்கிறது இருக்கும். சோ ரோல் நம்பர்ங்கிறது ஸ்கூல்ல இருந்து கொடுக்கறது. சோ இப்ப வந்து இந்த நம்பர், இந்த சீரியல் நம்பர் இருக்கு இல்லையா, 1 2 3 4 சீரியல் நம்பர் இருக்கு இல்லையா. சோ அந்த சீரியல் நம்பரை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம், அல்லது ஸ்டூடெண்ட் நேம வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம் வைங்க. உங்க கிளாஸ்ல உள்ள ஸ்டூடெண்ட் நேம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஓகே, அப்புறமா ஸ்கூல்ல இருந்து கொடுக்குறாங்க இல்லையா ரோல் நம்பர் ஃப்ரம் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அத வந்து நம்ம f of xன்னு வச்சுக்கிறோம். அதாவது ஃபங்க்ஷன் fன்னு வச்சுக்கிறோம் ஃப்ரம் ஸ்கூல். ஓகே, இன்னும் உங்களோட கவர்மெண்ட் எக்ஸாம், அதாவது பப்ளிக் எக்ஸாம் வரும் இல்லையா, ஃபைனல் எக்ஸாம். அப்போ அந்த ஃபைனல் எக்ஸாம் அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரிஜிஸ்டர் நம்பர்னு ஒண்ணு கொடுப்பாங்க. தட் மீன்ஸ் ஹால் டிக்கெட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுப்பாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு. இது என்ன அப்படின்னா, இது வந்து ஸ்டூடெண்ட்ஸோட பர்டிகுலர் நேம். அடுத்து வரக்கூடிய ஃபங்க்ஷன் வந்து என்ன சொல்றோம்னா, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்கூல்ல கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர். அது வந்து அந்த ஸ்கூல் லெவல்ல மட்டும்தான் அந்த நம்பர் இருக்கும். ஓகே, அடுத்து இன்னொரு ஃபங்க்ஷன் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து என்ன வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து கிரியேட் பண்றோம். சோ அதுதான் வந்து, அதாவது வந்து அதை வந்து என்ன சொல்றோம்னா ரிஜிஸ்டர் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ தமிழ்நாடு கவர்மெண்ட். ஓகே, ரிஜிஸ்டர் நம்பர் ஃப்ரம் கவர்மெண்ட். சோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஸ்டூடெண்ட் நேமுக்கு வந்து டிஃபைன் ஆகக்கூடியது இந்த ரோல் நம்பரும் டிஃபைன் ஆகும். அதே இது ரிஜிஸ்டர் நம்பர், இதே ஸ்டூடெண்ட் நேமுக்கு தான் வந்து இந்த ரிஜிஸ்டர் நம்பரும் ஆகுது. சோ இந்த ஸ்டூடெண்ட் நேமுக்கு டைரக்டா, ஏன்னா கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இதுதான் நம்பர் அப்படிங்கிறது தெரியும். ஆனா ஸ்கூலுக்கு என்ன தெரியும், இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ரோல் நம்பர் தான் வந்து நம்பருங்கிறது தெரியும். சோ இத வச்சு நம்ம இதுதான் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன். ரெண்டு ஃபங்க்ஷனையும் ஒரே ஸ்டூடெண்ட் நேமுக்கு கிரியேட் பண்றது. சோ அதுதான் வந்து காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் பாருங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் f circle g is not equal to g circle f. அதாவது வந்து இந்த இருக்கு இல்லையா, f circle g வந்து இப்படி இருந்தது அப்படின்னா அது என்ன அப்படின்னா இது ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னா இது வந்து ஒரு கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோ கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கும் போது இது என்ன அப்படின்னா, இது வந்து எப்பயுமே நாட் ஈக்குவல்ட்டா இருக்காது. சாரி, ஈக்குவல்ட்டா இருக்காது, நாட் ஈக்குவல்ட்டா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். அப்படி நாட் ஈக்குவல்ட்டா இருந்தது அப்படின்னா இது வந்து ஒரு கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டியா இருக்காது. சோ f circle g is equal to g circle f இப்படி
இப்படி இருந்ததுன்னா தான் அது என்ன அப்படின்னா ஒரு கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டின்னு நம்ம அதை சொல்ல முடியும். சோ நாட் ஈக்குவல்டா இருந்தா கம்யூட்டேட்டிவ். அதனால என்ன சொல்றாங்கன்னா காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன் இஸ் நாட் கம்யூட்டேட்டிவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க, இப்ப 2 ஃபங்க்ஷன்ஸ் பத்தி பார்த்துட்டோம். அடுத்து 3 ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ 3 ஃபங்க்ஷன்ஸ் கொடுக்கும்போது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? சோ இதே மாதிரிதான் என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஸ்டூடெண்ட் நேம் இருக்குது. இதையே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஸ்டூடெண்ட் நேம் வந்து ஃபர்ஸ்ட் இதுல வச்சுக்கிறோம். செகண்டா வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா அவங்களோட சீரியல் நம்பர் இருக்கு இல்லையா, 1 2 3 அந்த சீரியல் நம்பர் அது வந்து கிளாஸுக்கு மட்டும் உண்டானது. சோ சீரியல் நம்பர் ஃப்ரம் கிளாஸ். ஓகேவா? சோ சீரியல் நம்பர் ஃப்ரம் கிளாஸ். மூணாவது என்ன அப்படின்னா ரோல் நம்பர் ஃப்ரம் ஸ்கூல். அதாவது ஸ்கூல்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு ரோல் நம்பர் ஸ்கூல். ஓகே, அடுத்து ஒரு ரிஜிஸ்டர் நம்பர் ஃப்ரம் கவர்மெண்ட். சோ இந்த மாதிரி 3 ஃபங்க்ஷன் வந்து கொடுக்கறாங்க. சோ அந்த மாதிரி 3 ஃபங்க்ஷன் கொடுத்து ரெப்ரசன்ட் பண்றதா என்ன அப்படின்னா காம்போசிஷன் ஆஃப் 3 ஃபங்க்ஷன்ஸ். அதாவது இந்த ஸ்டூடெண்ட் நேமுக்கு வந்து 3 விதமான நம்பர்ஸ் வந்து ஐடென்டிஃபிகேஷனுக்காக கொடுக்கறாங்க. ஃப்ரம் கிளாஸ்ல இருந்து ஒரு நம்பர் கொடுக்கறாங்க அந்த நேமுக்கு, இது ஸ்கூல்ல இருந்து ஒரு நம்பர் கொடுக்கறாங்க, கவர்மெண்ட் அதாவது ஆல் ஓவர் ஸ்டேட் லெவல்ல வந்து ஒரு நம்பர் கொடுக்கறாங்க. ஆனா சேம் வந்து என்னது ஒரே ஸ்டூடெண்ட் நேம் தான். சோ இதுதான் என்ன சொல்றோம் அப்படின்னா காம்போசிஷன் ஆஃப் 3 ஃபங்க்ஷன்ஸ். இத வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா நமக்கு வந்து ஆல்ரெடி தெரியும் A of B union C. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்ல A union B union C is equal to என்னன்னு பார்த்தோம் A union B union C அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மேட் பார்த்தோம் இல்லையா. அதே ஃபார்மேட் படி எழுதுறதா என்ன அப்படின்னா இந்த 3 ஃபங்க்ஷன்ஸ் கொடுக்கும்போது நம்ம எழுத முடியும். அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாருங்க F சர்க்கிள் G சர்க்கிள் H, F G H னு 3 ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. சோ இந்த 3 ஃபங்க்ஷனையும் நம்ம அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டில எழுதும் போது இந்த ரெண்டு சைடுமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஈக்குவலா இருக்கும். அப்படி ஈக்குவலா இருந்ததுன்னா அதுதான் என்னதுன்னா அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. So composition of 3 functions is always associative property தான். அது வந்து என்னைக்குமே சேஞ்ச் ஆகாது. சோ இதுதான் வந்து இதோட டெஃபினிஷன். அதாவது காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன் 2 ஃபங்க்ஷன்ஸ் வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கும், 3 ஃபங்க்ஷன்ஸ் வச்சு பார்த்தா என்ன ப்ராப்பர்ட்டி வந்து அக்செப்ட் ஆகும் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எக்ஸாம்பிள் சம் பார்க்க போறோம். சோ எக்ஸாம்பிள் சம் பாருங்க, எக்ஸாம்பிள் 1.20 பாருங்க. Find F circle G and G circle F when f of x is equal to 2x plus 1 and g of x is equal to x squared minus 2. So given நம்ம எழுத போறோம். So givenல என்ன எழுத போறோம்னா f of x is equal to 2x plus 1, g of x is equal to x squared minus 2 எழுதிட்டோம். So இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா first f circle G கண்டுபிடிக்கணும். So f circle G கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு மெத்தட் சொன்னேன். இந்த சர்க்கிள்ங்கறத எடுத்துட்டு நம்ம அதுக்கு பதிலா என்ன பண்ண போறோம்னா f of g of x அப்படிங்கறத நம்ம எழுத போறோம். சோ எத்தனை பிராக்கெட் நீங்க ஓபன் பண்றீங்களோ அத்தனை பிராக்கெட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கணும். அப்படி ஆயிருக்கு அதையும் செக் பண்ணுவாங்க எக்ஸாம் வேல்யூஷன்ல. சோ அதை வந்து கரெக்டா நீங்க கால்குலேட் பண்ணி நீங்க வந்து க்ளோஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து இது எழுதியாச்சு. இப்போ g of x க்கு வேல்யூ என்ன இருக்கு, x ஸ்கொயர்ட் மைனஸ் 2 இருக்கு. சோ அதை நம்ம எழுத போறோம். x ஸ்கொயர்ட் மைனஸ் 2 எழுதியாச்சு. இப்போ f of x என்ன வேல்யூ 2x plus 1 இருக்கு. சோ பாருங்க 2x plus 1ங்கிறது தான் f of x. இந்த xங்கிற இடத்துல இந்த வேல்யூவை நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ணணும். அப்படிங்கும்போது 2 of x squared minus 2 plus 1. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. 2 வச்சு உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. 2x squared minus 4 plus 1. So 2x squared minus 3. இது வந்து f சர்க்கிள் G கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து G சர்க்கிள் F கண்டுபிடிக்கணும். அப்படிங்கும்போது G of f of x. இதுதான் இதோட ஃபார்மட். So f of x வந்து ஃபர்ஸ்ட் எழுதிடணும். So g of 2x plus 1. இப்போ g of வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்படிங்கும்போது 2x plus 1 whole square minus 2. இந்த x ஸ்கொயருக்கு பதிலா தான் இந்த வேல்யூ x க்கு பதிலா இந்த வேல்யூ எழுதி ஸ்கொயர் எழுதுறோம். இந்த மைனஸ் 2 எழுதிடுறோம். ஓகே, இப்போ இது என்ன ஃபார்மட்ல இருக்கு, a plus b whole square ஃபார்மட்ல இருக்கு. சோ அதுபடி நம்ம இத வந்து ஈக்குவேஷன்ல எழுதலாமா, ஃபார்முலா எழுதலாமா. சோ
2x a square plus b square plus 2 into a into b எழுதியாச்சா இதுக்கு ஃபார்முலா எழுதிட்டு இந்த -2 அப்படியே எழுதுறோம் சோ இப்போ இத வந்து மல்டிப்ளை பண்ணுங்க 2 2s are 4 4x square plus 1 plus 2 2s are 4x minus 2 கொடுத்தாச்சு இப்போ இதையும் ஆட் பண்ணிடலாம் சோ 4x squared plus 4x minus 1 சோ இதுதான் வந்து G சர்க்கிள் F இப்போ இந்த F சர்க்கிள் G-யவும் G சர்க்கிள் F-ஐயும் வந்து கம்பேர் பண்ணி பாருங்க ரெண்டும் ஈக்குவல் கிடையாது அதனால நம்ம இங்க என்ன எழுத போறோம் அப்படின்னா F சர்க்கிள் G is not equal to G சர்க்கிள் F அப்படின்னு சொல்லிட்டு எழுத போறோம் ஓகே இது வந்து one type of example sum நம்ம முடிச்சிருக்கோம் இப்போ example 1.21 பார்க்க போறோம் so represent the function f of x is equal to root value something கொடுத்திருக்காங்க as composition of two function இது வந்து composition of two function அப்படின்னு சொல்லி நம்ம represent பண்ண போறோம் so இப்போ நம்ம இத என்ன எடுத்துக்க போறோம் அப்படினா இந்த இத வந்து next பாருங்க இது f of x given எழுதிட போறோம் 2x square minus 5x plus 3 இது மட்டும் தான் நமக்கு கொடுத்திருக்காங்க ஒரு ஃபங்க்ஷன் தான் கொடுத்திருக்காங்க ஆனா ரெண்டு ஃபங்க்ஷனோட காம்போசிஷன் இருக்கா அப்படினு கேட்டிருக்காங்க அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம் சோ இரண்டாவது ஃபங்க்ஷனா வந்து நம்ம இப்ப என்ன எடுத்துக்க போறோம் அப்படினா f2 of x is equal to இந்த ரூட் இல்லாம நம்ம வேல்யூஸ் எடுத்துக்க போறோம் 2x squared minus 5x plus 3 ஓகே இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அந்த ரூட்டை மட்டும் எடுத்துக்க போறோம் root of x இப்போ f1 இதுல இருக்குது f2 அதாவது இந்த √2வும் இந்த வேல்யூவையும் ரெண்டா பிரிக்கிறோம் ரெண்டா பிரிச்சு இந்த ரூட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வேல்யூவை ஒரு ஃபங்க்ஷனாவும் ரூட்டை மட்டும் ஒரு ஃபங்க்ஷனாவும் நம்ம எழுதுறோம் ஏன்னா இங்க ரெண்டு ஃபங்க்ஷனோட காம்போசிஷனா நம்ம ரெப்ரசன்ட் பண்ணனும் கொடுத்திருக்கிறதுனால ஓகே இப்போ நம்ம f of x எழுத போறோம் f of x வேல்யூ என்னது கொடுத்திருக்காங்க 2x squared minus 5x plus 3 ன்னு கொடுத்திருக்காங்க சோ இப்போ ரூட் இல்லாம இத மட்டும் எடுக்கும்போது நமக்கு இங்க என்ன வரும் f2 of x தானே சோ அப்ப நம்ம இங்க என்ன எழுதலாம் root f2 of x எழுதிட்டோமா அப்ப ரூட்டுக்கு இங்க என்ன வேல்யூ இருக்கு f1 ன்னு இருக்குதா சோ அப்ப நம்ம இங்க என்ன எழுதலாம் f1 f2 of x அப்படினு எழுதிரலாமா சோ அதுதான் இப்போ வந்து இது f1 ஒரு ஃபங்க்ஷன் f2 ஒரு ஃபங்க்ஷன் சோ ரெண்டு ஃபங்க்ஷனும் ரெப்ரசன்ட் ஆயிருக்கு காம்போசிஷன் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம ரெப்ரசன்ட் பண்ணிட்டோமா சோ அதுதான் வந்து இந்த சம் ரூட்டை தனியா ஒரு ஃபங்க்ஷனா எடுக்கிறோம் உள்ள வேல்யூ வந்து ஒரு ஃபங்க்ஷனா எடுக்கிறோம் ரெண்டையும் கம்பைன் பண்றதுதான் வந்து இந்த எக்ஸாம்பிள் 1.21 சம் ஓகே இப்போ என்ன பார்க்க போறோம்னா example 1.22 sum பார்க்க போறோம் 22 sum ஓகே இப்போ இதுல என்ன பார்க்க போறோம் அப்படினா பாருங்க f of x ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துட்டாங்க g of x ன்னு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துட்டாங்க ரெண்டும் ஈக்குவலா இருந்தது அதாவது f சர்க்கிள் g யும் g சர்க்கிள் f ம் ஈக்குவலா இருக்கும்போது k வேல்யூ என்ன அப்படினு சொல்லி கேட்டிருக்காங்க ஓகே இப்போ நம்ம given எழுதிடலாம் சோ given f of x is equal to 3x minus 2 g of x is equal to 2x plus k எழுதியாச்சு இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க போறோம் f சர்க்கிள் g கண்டுபிடிக்க போறோம் சோ f of g of x கண்டுபிடிக்க போறோம் சோ g of x க்கு என்ன வேல்யூ 2x சோ f of 2x plus k கொடுத்தாச்சு அடுத்து f க்கு வந்து இந்த இருக்குது 3 into 2x plus k minus 2 எழுதியாச்சு இப்போ இத சிம்பிளிஃபை பண்ணனும் சோ 3 2s are 6x plus 3k minus 2 so f circle g வந்து நமக்கு கிடைச்சிருச்சு 6x plus 3k minus 2 அடுத்து g circle f கண்டுபிடிக்க போறோம் so g circle f னா g of f of x so g வச்சுக்கிறோம் f of x வேல்யூ வந்து 3x minus 2 so இப்போ g வேல்யூக்கு என்ன இருக்கு 2x plus k ன்னு இருக்கு so 2 into 3x minus 2 plus k அப்படின்னு எழுதுறோம் இப்போ இத சிம்பிளிஃபை பண்ணனும் 6x minus 4 plus k so இப்போ g circle f நம்ம வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு இப்போ என்ன செய்ய போறோம்னா f circle g is equal to g circle f னா அவங்க கண்டிஷன் கொடுத்துட்டாங்க ரெண்டும் ஈக்குவலா இருக்கு அப்படினு சொல்லி கொடுத்துட்டாங்க சோ அப்படி ரெண்டும் ஈக்குவலா இருக்குங்கும்போது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படினா ரெண்டையும் ஈக்குவல் பண்ண போறோம் ரெண்டு ஆன்சரையும் சோ 6x plus 3k minus 2 is equal to 6x minus 4 plus k சோ ரெண்டு ஈக்குவல்ங்கும்போது ஈக்குவல்னு எழுதியாச்சு சோ இத இந்த ரைட் ஹேண்ட் சைடுல உள்ளது ஃபுல்லா லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வர போறோம்
plus 3k minus 2 minus 6x plus full minus ஆயிடும் minus full plus ஆயிடும் so அதுதான் வந்து இங்க 0 ன்னு வந்துரும் so plus 6x minus 6x cancel ஆயிடும் 3k minus k 3 minus 1 2 so 2k plus 4 minus 2 plus 2 is equal to 0 so 2k is equal to இந்த 2 அந்த சைடு போகும்போது minus 2 so k is equal to minus 2 by 2 is equal to minus 1 k is equal to minus 1 answer நமக்கு k value கண்டுபிடிக்க சொன்னாங்க k value minus 1 ன்னு கண்டுபிடிச்சாச்சு okay இது வந்து example 1.22 next example 1.23 பாருங்க find k value தான் கண்டுபிடிக்கணும் f circle f of k is equal to 5 where f of k is equal to 2k minus 1 அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க இந்த ஃபங்க்ஷன்ல இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத நம்மளோட வேல்யூ ஓகே givenல பாருங்க f circle f is equal to 5 னு கொடுத்திருக்காங்க of k is equal to 5 னு கொடுத்திருக்காங்க சோ இது வந்து நம்ம எப்படி எழுதலாம் f of k அப்படின்னு எழுதலாமா is equal to 5 அப்படின்னு எழுதியிருக்கோம் சோ ஓகே இப்போ f of k வேல்யூ என்ன கொடுத்திருக்காங்க 2k minus 1 ன்னு கொடுத்திருக்காங்க சோ 2 into 2k minus 1 into minus 1 அதாவது இந்த f of k க்கு இந்த இது எழுதியாச்சு திருப்பி ஒரு f of k அதனால நம்ம இத இப்படி எழுதி இருக்கோம் சோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படினா இத சிம்பிளிஃபை பண்ண போறோம் 4k minus 2 minus 1 is equal to 4k minus 3 அப்படின்னு கொடுத்தாச்சு ஓகே இப்போ இது வந்து என்ன அப்படினா f circle of f of k is equal to 4k minus 3 சோ இந்த வேல்யூ நமக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னா 5 னு கொடுத்திருக்காங்க சோ இந்த வேல்யூ 5 ங்கும்போது நம்ம என்ன எழுதலாம் 4k minus 3 is equal to 5 4k is equal to 5 இந்த minus 3 அங்க போகும்போது plus 3 so 4k is equal to 8 k is equal to 8 by 4 so 2 k வேல்யூ என்ன கிடைச்சிருச்சு நமக்கு 2 கிடைச்சிருச்சு சோ இதுதான் வந்து example 1.23 next example 1.24 பாருங்க இதுவும் வந்து ஒரு ஈஸியான மெத்தட் தான் இதுல வந்து 3 functions கொடுத்திருக்காங்க நம்ம பார்த்தோம் இல்லையா composition of 3 functions அந்த மெத்தட்ல இந்த example sum கொடுத்திருக்காங்க சோ இந்த ரெண்டையும் நம்ம வந்து இப்போ ப்ரூஃப் பண்ணனும் சோ எடுத்துக்கோங்க f circle of g circle h இப்போ இந்த சைட ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறோம் சோ இத வந்து எப்படி பண்ணலாம்னா f of first இந்த g circle h எடுக்க போறோம் so g circle h ஓட வேல்யூ எப்படி எழுதலாம் g of h of x அப்படினு எழுதலாம்ல so h of x வேல்யூ 3x so g of 3x g இதோட வேல்யூ வந்து 1 minus 2 into 3x so 1 minus 6x அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்குது ஓகே இப்போ என்ன பண்ண போறோம்னா f circle g circle h so g circle h ஓட வேல்யூ நமக்கு தெரியும் so அத வந்து இதுல சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம் so 2 into 1 minus 6x plus 3 so இத சிம்பிளிஃபை பண்ணுங்க 2 minus 12x plus 3 so 3 plus 2 5 minus 12x plus 5 இதுதான் வந்து என்ன அப்படினா that means 5 minus 12x இத வந்து ஈக்குவேஷன் 1 வச்சுக்கிறோம் ஓகே செகண்ட் இது லெஃப்ட் இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஓகே ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கோங்க f circle g circle h so f circle g க்கு எடுத்துக்கோங்க f of g of x இதுதான் வந்து எழுதணும் so f of g of x என்ன இருக்கு 1 minus 2x ஓகே இப்போ f க்கு 2 into 1 minus 2x plus 3 so 2 minus 4x plus 3 so minus 4x plus 5 எழுதியாச்சு இப்போ என்ன செய்ய போறோம் அப்படினா இப்போ என்ன பண்ண போறோம்னு பாருங்க இந்த h of x உள்ள ஆட் பண்ணனும் so f circle g circle h is equal to minus 3 into x க்கு பதிலா minus 4x plus 5 னு ஆட் பண்ண போறோம் சோ பாருங்க minus 12x plus 5 is equal to 5 minus 12x so இதுதான் வந்து equation 2 இப்போ பாருங்க இந்த இதுவும் கரெக்ட்டா இருக்கு இதுவும் நமக்கு கரெக்ட்டா இருக்கு சோ அதனால என்ன பண்ணலாம் அப்படினா இந்த வேல்யூ வந்து நமக்கு
ஈக்குவலா இருக்கு அப்படின்னு அர்த்தம். F circle G circle H is equal to F circle G circle H. So it is proved. Prove ஆயிடுச்சு. Okay. இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா next பாருங்க example 1.25 sum. So example 25 sum பாருங்க இதுவும் அதே மாதிரி தான். என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு ஃபங்க்ஷனும் ஈக்குவல்னு கொடுத்து அந்த find x ஓட வேல்யூ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இத பார்க்கலாம் நம்ம. இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க given f of x is equal to g of x. So இத first நம்ம எடுத்துக்க போறோம். எடுக்கும்போது f of x is equal to g of f of x. So இப்போ இந்த f of x வேல்யூவை first எடுக்க போறோம். So g of f of x வேல்யூ என்னது 3x plus 1. So எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த f வேல்யூ எடுக்கணும். So g of 3 into 3x plus 1 plus 1. Next g வேல்யூ எடுத்துக்கோங்க. g வேல்யூ என்ன இருக்கு? x plus 3. So 3 into first இத மட்டும் simplify பண்ணிக்குவோம். 3 into 3 9x plus 3 plus 1. So இதோட வேல்யூ என்னது? g of 9x plus 4 னு கிடைக்கும். இப்போ இந்த g வேல்யூவை இங்க சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம். So g க்கு வந்து 9x plus 4 plus 3. So 9x plus 7. இதுதான் வந்து இங்க ஆன்சர். So இத எடுத்துக்கிறோம். அடுத்து இந்த இதுக்கு பார்க்க போறோம். f g of x is equal to f g into g of x. So first இப்ப என்ன பண்ண போறோம்னா f போட்டாச்சு, g எழுதியாச்சு. இந்த g of x க்கு வேல்யூ எழுத போறோம். So x plus 3 எழுதிட்டோம். அடுத்து என்ன பண்ண போறோம்னா f இந்த g க்கு வேல்யூ எழுத போறோம். So x plus 3 plus 3 அப்படின்னு சொல்லி எழுதுறோம். So எழுதும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா f of x plus 6 கிடைக்கும். இப்போ f ஓட வேல்யூ எழுதணும். So 3 into x plus 6 plus 1. So 3x plus 18 plus 1 is equal to 3x plus 19. So இதுதான் வந்து இந்த ரெண்டோட ஆன்சர். இது ரெண்டையும் ஈக்குவல்னு வச்சு x ஓட வேல்யூ கண்டுபிடிக்கணும். So 9x plus 7 is equal to 3x plus 19. So right hand side full left hand கொண்டு வரோம். So 9x plus 7 minus 3x minus 19. So 9 minus 3 6x minus 19 plus 7 minus here 0. So 6x minus 12 is equal to 0. 6x is equal to 12. X equal to 12 by 6 is equal to 2. So x ஓட வேல்யூ நமக்கு 2 னு கிடைச்சிருச்சு. So இதுதான் வந்து எக்ஸாம்பிள் 1.25 அப்படிங்கிற சம்ம. இப்ப அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ப்ராக்ரஸ் செக். டெக்ஸ்ட் புக்ல பேஜ் நம்பர் 29ல இருக்கக்கூடிய ப்ராக்ரஸ் செக் பத்தி பார்க்க போறோம். சோ ப்ராக்ரஸ் செக்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. क्वेश्चन பாருங்க. State your answer for the following question by selecting the correct option. Composition of function is commutative. அதாவது வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும் composition of commutative அப்படினாலேவும் f circle G is equal to G circle F இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து ஈக்குவலா இருந்தாதான் என்ன அப்படின்னா வந்து அது கம்யூட்டேட்டிவ் அப்படின்னு சொல்லி ஆன்சர். ஆனா இங்க ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இது வந்து ஆல்வேஸ் ட்ரூ. இந்த கண்டிஷன் வந்து எப்பயுமே ட்ரூவா இருக்குமா இல்ல ட்ரூவே கிடையாது இல்ல சம்டைம்ஸ் ட்ரூவா இருக்குமா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா நமக்கு கொடுத்திருக்காங்க ஆல்ரெடி இந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருந்தாங்க நம்மளே பார்த்தோம். என்ன கொடுத்திருந்தாங்க பாருங்க. f circle G is not equal to G circle F அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. சோ ஆனா சில டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை ஈக்குவல்னு வச்சு நம்ம சம் பார்ப்போம். அதுவும் நம்ம எக்ஸாம்பிள் சம்ல ஆல்ரெடி பார்த்திருந்தோம். எந்த எக்ஸாம்பிள் சம்னா இங்க பாருங்க.
எக்ஸாம்பிள் 1.22ல பார்த்திருந்தோம். இந்த ரெண்டுமே வந்து ஈக்குவல்னு இருந்தா மட்டும் அதோட k வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருந்தோம். அதனால இந்த கண்டிஷன் வந்து எப்பயும் இது வந்து நாட் ஈக்குவல்ட்டா தான் இருக்கும். நம்ம ட்ரூன்னு வச்சு சில சம் வந்து வேல்யூஸ் கண்டுபிடிக்கணுங்கிறதுனால அந்த சமயம் மட்டும் அது ஈக்குவல்னு வரும். சோ அப்படி இருக்கிறதுனால இது நாட் ஈக்குவல்ட்டாவும் இருக்கும், ஈக்குவல்ட்டாவும் இருக்கும். சோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா சம்டைம்ஸ் ட்ரூ அப்படிங்கறதா ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் இஸ் அசோசியேட்டிவ் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதுவும் நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த டெஃபினிஷன்லயே பார்த்தோம். அசோசியேட்டிவ்க்கு பாருங்க, திருப்பியும் சொல்றேன். காம்போசிஷன் ஆஃப் 3 functions is always associative. அதுக்கு தான் வந்து எக்ஸாம்பிள் இந்த ஒரு ஈக்குவேஷன் கொடுத்திருந்தாங்க. இப்போ கூட நம்ம லாஸ்டா வந்து ஒரு எக்ஸாம்பிள் சம் அதுல பார்த்தோம். இந்த எக்ஸாம்பிள் சம்னா இந்த பாருங்க, இந்த எக்ஸாம்பிள் சம் பார்த்திருந்தோம். இது ரெண்டும் வந்து ஈக்குவலான்னு சொல்லி ப்ரூவ் பண்ண சொல்லி 24 சம் கொடுத்திருந்தாங்க. சோ நம்ம அதை ஈக்குவல்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி காமிச்சோம். அதனால இது வந்து எப்பயுமே இந்த கண்டிஷன் வந்து எப்பயுமே என்னவா இருக்கும், ட்ரூவா தான் இருக்கும். f சர்க்கிள் g சர்க்கிள் h is equal to f சர்க்கிள் g சர்க்கிள் h. இது வந்து எப்பயுமே வந்து என்னவா இருக்கும்னா அசோசியேட்டிவா தான் இருக்கும். சோ அதனால இது என்னவா இருக்கும்னா ஆல்வேஸ் ட்ரூங்கிறது தான் ஆன்சர். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல வேற எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.